ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எஸ்பிஆர் வீல்ஸ் ட்ராவல் சேனல். உங்களை மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. இந்த வீடியோவில் நம்ம ரேவன் கிளிப்ஸ் ஃபால் ட்ரையலை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேவன் கிளிப்ஸ் ட்ரையல் வந்து யூஎஸ் ஸ்டேட் ஜார்ஜியாவில் இருக்குது. நார்த் ஜார்ஜியாவிலே இந்த ட்ரையல் வந்து ரொம்ப ஃபேமஸான ட்ரையல். இந்த ட்ரையலில் முக்கியமான ஆக்டிவிட்டீஸ் பார்த்திங்கன்னா ஹைக்கிங், ரன்னிங், அதுக்கப்புறம் நேச்சர் ட்ரிப்ஸ். இங்கே ஃபிஷ்ஷிங் கூட அலவுடு. ட்ரையலோட ஸ்டார்டிங்லேயே நிறைய கேம்ப் சைட்ஸ் இருக்குது. இப்போ நம்ம பின்னாடி பார்க்கலாம், ஏற்கனவே நிறைய பேர் அங்கே கேம்ப் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம பின்னாடி பார்க்குற நீரோடை பேர் வந்து டாட் க்ரீக். இந்த ட்ரையல் ஃபுல்லாகவே இந்த நீரோடை பக்கத்திலே போகிற மாதிரி இருக்கும். டாட் க்ரீக்கை கிராஸ் பண்ணி ஃபாரஸ்ட்குள்ளே போகிறதுக்கான ஒரு சின்ன பிரிட்ஜ் இது. இந்த ட்ரையல் ஃபுல்லாகவே எல்லா பிரிட்ஜுமே வந்து மரத்தினால தான் செஞ்சுருப்பாங்க. இப்போ நம்ம போயிட்டு இருக்க ஃபாரஸ்ட் பேர் வந்து சாட்டாஹூச்சி நேஷ்னல் ஃபாரஸ்ட். இந்த ஃபாரஸ்ட் வந்து நார்த் ஜார்ஜியா ஃபுல்லாகவே கவர் ஆகிருக்கு. மொத்தமாக ஒரு 18 கவுண்டிஸ் வந்து இந்த ஃபாரஸ்ட் கவர் பண்ணியிருக்கு. இந்த ட்ரையலில் பார்த்திங்கன்னா கேம்ப் சைட் எல்லாமே ஃப்ரீ. அதே மாதிரி ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் சர்வ் பேசிஸ் தான். யார் ஃபஸ்ட்டு வராங்களோ அவங்களுக்கு தான் கேம்ப் சைட். நாங்கள் போனது வந்து இலையுதிர் காலம், அதனால் மரங்கள் எல்லாமே கலர் மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது. ட்ரையலில் நடந்து போகும்போது இந்த மரத்தை நோட் பண்ணோம். இந்த மரத்தில் பார்த்திங்கன்னா ஹார்ட் சிம்பிள் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம பார்க்குறது வந்து இந்த ட்ரையலோட முதல் ஃபால்ஸ். ஒரு 25 நிமிஷம் நடந்து வந்த உடனே இந்த ஃபால்ஸ் நம்ம பார்க்கலாம். கொஞ்சம் சின்ன ஃபால்ஸ் தான், ஆனால் ரொம்ப அழகாக இருந்தது. இந்த அருவியோட சத்தம் இந்த அமைதியான காட்டில் ரொம்ப அருமையாக இருந்தது. முதல் அருவியை பார்த்து முடிச்சுட்டு திருப்பியும் நடக்க ஆரம்பித்தோம். இந்த ஃபாரஸ்ட்டில் பேர் ஆக்டிவிட்டி ரொம்ப நிறையா, அதனால் கொஞ்சம் பத்திரமாக தான் போகணும். பேர் ஸ்ப்ரே அது மாதிரி பேசிக் திங்ஸ்லாம் வச்சுட்டு போகிறது ரொம்ப நல்லது.
இந்த ட்ரையல் ஃபுல்லாகவே பாதை வந்து கரடு முரடாக தான் இருந்தது. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக மெதுவாக தான் போக முடிஞ்சது. அடுத்தது 2வது ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம். இந்த ஃபால்ஸ் வந்து ஒரு 35 to 40 மினிட்ஸ் தூரத்தில் இருக்குது. இது கொஞ்சம் பெரிய ஃபால்ஸ் முன்னாடி பார்த்த ஃபால்ஸை விட. இப்போ நம்ம வந்து இந்த ஃபால்ஸை மேலே இருந்து பார்க்குறோம். இரண்டாவது ஃபால்ஸை பார்த்து முடிச்சுட்டு திருப்பி நடக்க ஆரம்பித்தோம். இங்கே போகிற வழியில் பார்த்தோன்னா மண் சரிவு கூட இருந்தது. இப்போ நம்ம பார்க்குறது ஒரு மண் சரிவு, அதனால் ரொம்ப பத்திரமாக தான் நடக்கணும். போகிற பாதை ஃபுல்லாகவே மரங்களோட வேர்களை பார்க்கலாம். இப்போ நம்ம போகிற வழியும் அப்படி தான் இருக்குது. 3வது ஃபால்ஸ் கிட்ட வந்தாச்சு. இப்போ நம்ம பார்க்குறது தான் 3வது ஃபால்ஸ். இந்த ஃபால்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய ஃபால்ஸ். மேலே இருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. மரங்கள்லாம் அடர்த்தியாக இருந்தவாசி ஃபால்ஸை கொஞ்சம் கிளியராக பார்க்க முடியல. அதனால் ஃபால்ஸ் ஃபுல் வியூ பார்க்கணுன்னா கீழே இறங்கி போகணும். ஆனால் அதுக்கு சரியான வழி இல்லை. இந்த ஃபால்ஸ் கிட்ட இருந்த மரங்கள் எல்லாமே ஏற்கனவே கலர் மாறிட்டு ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. இந்த ஃபால்ஸ் கிட்ட போகணுன்னா இந்த மலையை கொஞ்சம் கீழே இறங்கி தான் போகணும். அதுக்கு சரியான வழி இல்லை. பட் ஸ்டில் ஏற்கனவே சில பேர் போயிருந்த வழியை ஃபாலோ பண்ணி நானும் கீழே இறங்கி போனேன். கீழே இறங்கி வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. பட் ஸ்டில் இந்த ஃபால்ஸை பார்க்கும்போது அந்த கஷ்டம் வந்து ரொம்ப பெருசாக தெரியல. இந்த ஃபால்ஸை கிட்டேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து இந்த ஃபால்ஸோட ஃபுல் வியூ. இதே ட்ரெயினில் கடைசியாக இன்னொரு ஃபால்ஸ் இருக்குது. நாங்கள் போகும்போது இருட்டாயிட்ட வாசி எங்களால் அந்த ஃபால்ஸை பார்க்க முடியல. இந்த வீடியோ கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.